ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் Whirlpool 7 kg. ஸோ இந்த வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 13,500 போட்டிருக்காங்க. பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 11,800 சொன்னாங்க. ஸோ இது வந்து ஷோரூம்லேயே தான் போய் வாங்கியிருந்தோம். ஸோ அங்கே வந்து கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. பட் மற்ற கடையிலலாம் விசாரிக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் ரேட்டாக தான் சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து 11,800 அப்படின்னா 13,000 அப்புறம் 12,500 ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து 11,800 சொல்லி கடைசியில் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏற்கனவே இந்த கடையிலே நாங்கள் நிறைய எடுத்திருக்கோம். அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டு ஸோ 11,000க்கு வந்து இந்த மிஷின் வாங்கியிருந்தோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த ஸ்கூட்டி சேனல். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் வந்து இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா Whirlpool செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7 kg. ஸோ இந்த வாஷிங் மிஷினோட ரிவ்யூ அண்ட் டெமோ எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரை இந்த ஸ்கூட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டனாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கரண்ட்டு வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம். மேலே வந்து சுவிட்ச் பாக்ஸ் வச்சுட்டு ஸோ அதிலேருந்து நம்ம வாஷிங் மிஷின் வந்து இந்த சைடில் நம்ம வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ குழாய் கனெக்ஷன் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மேலே வந்து ஒரு சின்டெக்ஸ் வச்சுருக்கோம். இந்த சின்ன சின்டெக்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த சின்டெக்ஸ்லேருந்து அப்படியே இந்த குழாய் கனெக்ஷன் இங்கே வந்து கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே காமிக்கிறேன், எப்படி ஒர்க் பண்ணுறது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், இதில் வந்து வாஷ் அப்படின்னு கொடுத்துக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7 kg. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து துணி துவைக்க ஒரு சைடு இருக்குது, அதுக்கடுத்து புளிகிறதுக்கு ஒரு சைடு. துணியை எடுத்து இதுக்குள்ளே கொடுத்தோம்னா அது புளிஞ்சு தரும். ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கினீங்கன்னா அது வந்து அதிலேயே நீங்கள் உடுப்பை போட்டுட்டு லிக்விட் ஊற்றுனீங்கனாலே போதும், அதுவே கழுவி உங்களுக்கு புளிஞ்சு தந்துடும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நின்று வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஆட்டோமேட்டிக் அப்படி கிடையாது. நீங்கள் ட்ரெஸ் போட்டு லிக்விட் ஊற்றிட்டிங்கன்னா போதும், அதுவே துவைச்சி அதுவே புளிஞ்சு தந்துடும். இதில் வந்து இது வந்து மிஷின் கொஞ்சம் வேலை செய்யும், நம்ம கொஞ்சம் வேலை செய்யணும். அதுதான் ஒன்று. இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஸ்பின்னு வாஷ் அப்படின்னு இருக்குல்ல. ஸோ இதில் வந்து ஸ்பின் அப்படின்னு இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வாஷில் இருக்க வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து தண்ணியை திறந்து விட்டுட்டீங்க பைப்பில் இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்குள்ளே தண்ணி வந்துடும். ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ட்ரெஸ்ஸை இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ட்ரெஸ்ஸை இதுக்குள்ளே ட்ரெஸ்ஸை இதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணி இதுக்குள்ளால் வரும்போது நீங்கள் வந்து சர்ஃபு பவுடர் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து லிக்யூட் ஊற்றுறீங்கனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேலே 1 இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ட்ரெஸ்ஸுக்கு கீழே தண்ணி இருக்கக்கூடாது. ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இந்தளவுக்கு ட்ரெஸ் போடுறீங்கன்னா அதை விட ஒரு சொட்டு கொஞ்சம் மேலே இந்தளவுக்கு தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ப்ரெஷ் இருக்குது, ஸோ கீழே ஒரு ப்ரெஷ் இருக்குது. இது வந்து அப்படியே ரொட்டேட் ஆகி இப்படியே வந்து நம்மளுக்கு வந்து தேய்ச்சிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு கலெக்டரு. இதிலேருந்து நம்ம இதை இப்படியே எடுத்துட்டு டஸ்ட் வந்து கலெக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து இதுக்குள்ளே இருக்கிறத வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை இந்த மாதிரி உள்ளேருந்து இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் தட்டிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு தடவை கழுவி நல்லா காய வச்சிட்டோம்னா மறுபடியும் இதில் வந்து மாட்டிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதில் வைக்கிறேன் நான். அதுக்கப்புறமா இதை எடுத்து ரிமூவ் பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சா அது வந்து ஃபிக்ஸ் ஆகி நின்றுக்கிறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுட்டு இதில் தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு கையெடுத்து தண்ணி விட்டுட்டு இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா வாஷ் டைமர். இங்கே வந்து 3 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ வாஷ் டைமரில் வந்து நம்ம நார்மலாக ஒரு தடவை போட்ட துணி ஒரு 5 நிமிஷம் துவைச்சா போதும் அப்படின்னா 5 மினிட்ஸ் கொடுக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் சாரீ கொடுக்குறீங்க, சாரீ குர்த்திஸு அந்த மாதிரி பேண்ட் அந்த மாதிரிலாம் போடுறோம், லெகின்ஸ் எல்லாம் போடுறோம்னா கொஞ்சம் அழுக்கு கூட இருக்கோம்னா 10 மினிட்ஸ் போடலாம். இல்லை பெட்ஷீட்டு அப்புறம் தலைவாணி உரை அந்த மாதிரி போடுறோம், மேட்டெல்லாம் போடுறோம்னா 15 மினிட் போட்டு நம்ம வந்து கழுவு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து இப்போ ஒரு தடவை போட்ட ட்ரெஸ்ஸுனா 5 மினிட் கொடுத்துட்டு நம்ம இங்கே இருக்க 5 மினிட் கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் மறுபடியும் அதுவே வந்து ஆஃபில் வந்து நின்றுக்கிறோம். நீங்கள் 5 நிமிஷம் ஆகி துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுவே வந்து ஆஃபில் வந்து நின்றுடும். ஸோ அதுக்கு அடுத்து இதுக்குள்ளே இருக்க ட்ரெஸ்ஸை எடுத்து
அப்புறமா இங்கே போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் இது வந்து துவைச்சி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதில் உள்ளே இருக்குள்ள அழுக்கு தண்ணி, ஸோ அந்த அழுக்கு தண்ணியை வந்து இங்கே வாசு இருக்கா இந்த நாபில் இந்த ட்ரெயினில் கொடுக்கணும். ட்ரெயினில் கொடுத்தோம்னா அழுக்கு தண்ணி வந்து கீழே ஒரு குழாய் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த குழாய் வழியாக போயிடும். இந்த குழாயை வந்து இது வந்து அவங்க அது வந்து கொடுத்த குழாய், இது வந்து பச்சை குழாய் நாங்கள் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான் மாட்டிக்கலாம், மாட்டுறதுனாலும் இதில் வந்து மாட்டிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் பாருங்கள் இதுலேயே மாட்டிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, இதுலேயும் மாட்டி வைக்கலாம். இப்போ எலி எதுவும் போயிடும் அப்படின்னா இந்த மாதிரி இதை வந்து இங்கே வந்து மாட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து இல்லை இன்னொரு கனெக்ஷன் கொடுக்கணும்னா இந்த மாதிரி இன்னொரு குழாய் கொடுத்து கொஞ்சம் கீழே குழாய் விடாமல் கொஞ்சம் மேலே விட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஏதாவது பூச்சி மாதிரி இருந்தால் ஏதாவது உள்ளே வந்துடும்னு சொல்லுவாங்க, அதுக்கடுத்து இது வந்து ட்ரைன் கொடுத்துட்டு ஒரு தடவை துவைச்சிட்டிங்க, சரி மறுபடியும் அழுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து தண்ணி கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதில் டெலிகேட்டில் விட்டுட்டு ட்ரெஸ் அப்படியே உள்ளே தான் இருக்கும். நீங்கள் தண்ணி மட்டும் மறுபடியும் விட்டுட்டு நீங்கள் இந்த ட்ரைனில் கொடுத்துருந்தீங்க பார்த்தீங்கன்னா அழுக்கு தண்ணியெல்லாம் போகிறதுக்கு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வாஸில் வந்து விட்டுட்டு தான் மறுபடியும் என்ன பண்ணணும், நீங்கள் தண்ணி உள்ளே விடணும். தண்ணி உள்ளே விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட் விட்டிங்கன்னா அதுவே 5 மினிட் கழித்து துவைச்சது மறுபடியும் ஆஃபில் வந்து நின்றும். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணணும், மறுபடியும் இங்கே அழுக்கு தண்ணி இருக்கும் இல்லையா, ஸோ 2வது தடவையும் கழுவி இருக்கும். ஸோ அந்த அழுக்கு தண்ணியை இந்த ட்ரெயினில் கொடுத்தோம்னா அழுக்கு தண்ணியெல்லாம் கீழே போயிடும். போனதுக்கப்புறம் மறுபடியும் வாசலில் கொண்டு இந்த நாபை திருப்பி வச்சிடணும். திருப்பி வச்சுட்டு இப்போ இதுக்குள்ளே இருக்க ட்ரெஸ்ஸில் இருக்க அழுக்கு தண்ணி எல்லாம் போயிடும், ட்ரெஸ்ஸும் நல்லா கழுவி வந்துடும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ட்ரையருக்குள்ளே போடணும். அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அதில் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு போடலாம், பட் துவைக்கிறதுக்கு உள்ளே வந்து நிறைய ட்ரெஸ்ஸு போடலாம், பட்டு காய வைக்கிறதுக்கு நிறைய போட முடியாது, புளியறதுக்கு கொஞ்சமாக தான் போடணும். இதுக்குள்ளே இருக்க துணி வந்து எடுத்து இதில் வந்து ஓரளவுக்கு போடலாம். கொஞ்சம் இவ்வளோ டாப் வரை வர மாதிரி போடாமல் கொஞ்சம் கீழே இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா இந்த ஸ்பின் டேப் இருக்குது. ஸோ இந்த ஸ்பின் டேப்பை வச்சு இந்த மாதிரி அதை வந்து வளைச்சி இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு ட்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் மேலே இதை வந்து நல்லா புல் பண்ணி இதை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து உள்ளே நல்லா வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி இது ரெண்டையுமே நம்ம வந்து இதை மூடிக்கலாம். இந்த மாதிரி மூடிட்டு ஃபஸ்ட்டு இதையும் நல்லா மூடிட்டு ஸோ அதுக்கடுத்து இதையும் மூடிட்டு இப்போ ட்ரை டைமரில் வந்து ரொம்ப ஹெவி இல்லை நார்மல் ட்ரெஸ் அப்படின்னா இதை திருப்பி 3 நிமிஷம் அப்படி கொடுக்கலாம். இல்லை இன்னும் நல்லா புளிஞ்சு வரணும், நல்லா காஞ்சி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் வெயிலில் போட்டுட்டு எடுத்து நீங்கள் டக்குன்னு போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கொடுக்கலாம். நல்லா புளிஞ்சு வந்துடும். 3 நிமிஷத்துலேயே நல்லா புளிஞ்சு வருது. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் காயப்பட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு காஞ்சி வந்துடும். ஸோ இல்லை உங்களுக்கு ரொம்ப புளியணும் அப்படின்னா நீங்கள் வந்து 5 நிமிஷத்தில் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அது வந்து நல்லா புளிஞ்சு வந்துடும். புளிஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்து ஆஃப் வந்து நீங்கள் நின்றும். ஸோ நின்றதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்து காயப்பட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அலசுறது வந்து ஒரு தடவை அலசுனது பத்தாது, 2 தடவை அலசணுனாலும் நீங்கள் 2 தடவையும் வந்து போட்டு இந்த வாஷ் டைமரில் கொடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அழுக்கு தண்ணியெல்லாம் ட்ரைனில் விட்டுட்டு அழுக்கு தண்ணி போனதுக்கப்புறம் மறுபடியும் வாஷில் கொண்டு விடணும். நீங்கள் ட்ரைன்லேயே விட்டுட்டு இங்கே தண்ணி உள்ளே விட்டிங்கன்னா ட்ரெயினில் இருக்குது பார்த்திங்களா, அதனால் தண்ணி வந்து வெளியே போயிடும். ஸோ நல்ல தண்ணி மறுபடியும் விடுவோம்ல, அப்படி விடுறதா இருந்தாலும் பார்த்து நீங்கள் வந்து வாஷில் விட்டுட்டிங்களான்னு பார்த்துட்டு மறுபடியும் தண்ணி கொடுத்து மறுபடியும் அலசிட்டு எடுத்து இங்கே புளிய போடும்போது அவ்வளோ ட்ரெஸ்ஸையும் அள்ளி உள்ளே போடக்கூடாது. கொஞ்சம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நம்ம வந்து இந்த ஸ்பின் டேப் மெயின், ஸோ இதை வந்து நல்லா புல் பண்ணி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புளிய விடலாம். ஸோ இது வந்து புளிஞ்சு தரும். அது கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகி நின்றதுக்கு அப்புறமா தான் இந்த டேப்பை வந்து திறக்கணும். ஸோ இது கூட அலசிட்டு இருக்கும்போது இந்த லிட்டு வந்து நீங்கள் திறக்கலாம், பட் இது அப்படி திறக்கக்கூடாது. இது வந்து இது வந்து புளிஞ்சு முடிச்சு நின்றதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து காய போட்டால் போதும். ஒரு 5 நிமிஷத்தில் நல்லாவே வெயிலில் ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னா போதும், நல்லா காஞ்சி வந்துடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா Whirlpool ACE Supreme Plus 7 kg. இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா 5 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோட்டருக்கு வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஷாக்கிங் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கரண்ட் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து இதில் கொஞ்சம் வார்னிங் இருக்குது, ஸோ அதையும் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி இந்த ட்ரையர் சுற்றும் போது கையெல்லாம் உள்ளே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எலக்ட்ரிக் ஷாக் இதில் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதில் கரண்ட் ஷாக் அடிக்கும். ஏன்னா இதுக்குள்ளே இது விட்டுட்டிங்கன்னா ஏதாவது ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் ஆஃப் ஃபயர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இம்மர்சன் ஹீட்டர் பவர்லாம் ப்ராடக்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பின் டேப் பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்பின் டேப்பு இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸை வந்து ஒரு சாய்ச்சி போட்டு அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே ஸ்பின் டேப் வைக்கக்கூடாது. ரொம்ப மேலே ட்ரெஸ்ஸை வந்து நல்லா ஈவனாக உள்ளே தள்ளிட்டு
பாருங்கள். ட்ரெஸ்ஸை நல்லா உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்பின் டேப்பை வச்சு நல்லா அமுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ட்ரெஸ்ஸை கீழே வச்சுட்டு ஸ்பின் டேப்பை மேலே வைக்கிறது அப்படி இருக்கக்கூடாது. ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சு ட்ரெஸ்ஸோடு சேர்த்து அமுக்கி வைக்கணும் ஸ்பின் டேப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மெயின். இது வந்து அப்படி மேலால் வச்சிங்கன்னா இது அந்த இந்த இருக்குது பார்த்திங்களா, இந்த ட்ரையரு இதுக்கும் உள்ளே இருக்க ஒரு ட்ரம் அதுக்கும் நடுவில் போயிடும். ஸோ ஒரு தடவை இப்படி போயிருச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு வழியாக எடுத்தாச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துடக்கூடாது. ஸோ அதனால தான் நான் வந்து இது உங்கள் கூட முன்னாடியே ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த லிட்டு மட்டும்தான் ஒன்று நம்ம வந்து க்ளோஸ்டாக நிற்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சொன்னாங்க ட்ரெஸ்ஸு நீங்கள் துவைச்சிட்டு இந்த காயப்படும்போது கூட இந்த மூடியில் அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே காயப்பட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா நம்ம இதை வந்து இதையும் இந்த இந்த சைடு இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் கூட ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. பட்டு ஹேங் பண்ணிக்கலாம். பட் ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது ஹேங் பண்ணால் ரொம்ப வைப்ரேட் ஆகுறதுனால ஆடுது. அதனால் நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த மாதிரி தான் பண்ண வேண்டியது இருக்குது. இது வந்து இதுவே வந்து உங்களுக்கு இந்த சைடு அலசி கொடுக்கும், இந்த சைடு வந்து புளிஞ்சு கொடுக்கும். நம்ம வந்து எடுத்து காய போட்டுடலாம். பட் என்னென்னா ஆள் நிற்கணும். டைமிங் செட் பண்ணிட்டு போவோம் பார்த்திங்களா, அதுக்கப்புறம் இது ஆஃபில் வந்து நின்றும். அதே மாதிரி ட்ரையர் டைமும் இது ஆஃபில் வந்து நின்றும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து வேலை பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து நல்லா ஈஸியாக வேலை பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி ரொம்ப நல்லா வேலை பார்க்குது இந்த வாஷிங் மிஷின். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் வாங்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். ஸோ நான் வந்து இந்த வாஷிங் மிஷின் வாங்கினப்போ எவ்வளோ சொன்னாங்கன்னா 11,800 ரூபா சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி அந்த கடையில் தான் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டோம். ஸோ கொஞ்சம் வந்து அவங்க கம்மி பண்ணி ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு 11,000க்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து வாங்கிட்டோம். இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயே நிறைய வெரைட்டிஸ்லாம் இருந்தது. பட் இது வந்து கரண்ட்டு ஷாக்கிங் வந்து அடிக்காது ப்ரூஃப் கொடுத்துருந்தாங்க. சில இதிலலாம் நாபு வந்து கரண்ட்டு நீங்கள் ஈரக்கையோடலாம் இப்படி நாபு திருப்பும்போது சம்டைம்ஸ் ஷாக் அடிக்குது, அந்த மாதிரி ஏதாவது சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி ரொம்ப கரண்ட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது கரண்ட் எதாவது கட் ஆகிடுச்சு ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா இது ஆஃப் ஆகி நின்றும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா மோரோவர் எல்லாமே ஓகேவா அப்படி இருந்தது. அதனால் இது வந்து 7 kgயில் இருந்துச்சு. ஸோ ஓகே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு 4 பேர் இருக்கும். ஸோ 4 பேர் ட்ரெஸ்ஸுக்கும் வந்து கரெக்டாக வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக வரும் அப்படின்றது மாதிரி இது வந்து 7 kg ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து வாங்கிட்டோம். இது உங்களுக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.